மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளின் சம அளவில் விரவி இருப்பதற்கு பெயர் தான் கூழ்மம். மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி காணப்படுவதை கூழ்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூழ்மத்திற்கான எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம், கலங்கலான நீர். கூழ்மத்திற்கான எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம், கலங்கலான நீர். குதிரைத்திறன். குதிரைத்திறன் என்பது எவ்வளோ வாட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். 746 வாட். குதிரைத்திறன் என்பது FPS அலகு முறை அல்லது ஆங்கிலேய அலகு முறையில் மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. குதிரைத்திறன் அப்படின்றது மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒரு குதிரைத்திறன் என்பது 746 வாட்.